பாம்பை கண்டா படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாம்பே இந்த பறவையை கண்டா நடுங்கும். ஒரு வகையில பருந்துகள், பாறுக்கள், பிணம் தண்ணி கழுகு மற்றும் பூனை பருந்துகள் குடும்பத்தோட சம்பந்தப்பட்ட இந்த பறவை பார்க்கறதுக்கு கழுகுக்கு நீளமான கால்கள் பொருத்தன மாதிரி இருக்கும். நீளம்னா நிஜமாவே பயங்கர நீளமான கால்கள்ங்க. ஆனா கால்கள் மட்டுமே இதோட சிறப்பு அம்சம் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. இந்த பதிவுல நாம செக்ரட்டரி பேர்ட், அதாவது தரைப்பருந்து அல்லது நெடுங்கால் பருந்து பற்றி பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா? மற்ற பருந்துகள் மாதிரி இல்லாம பெரும்பாலான நேரம் இந்த பறவை தன்னோட உணவை தேடிக்கிட்டு தரையில தாங்க இருக்கும். அதுக்காக இதால பறக்க முடியாதுன்னு இல்ல, தேவைப்படும் போதோ அல்லது தன்னோட கூட்டுக்கு போகும்போதோ பறக்கும் பாருங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு விமானம் மாதிரி ரெக்கைய விரிச்சு கால்களை பின்னோக்கி வச்சு பயங்கர நேர்த்தியா பறந்து போகும். அதோட கால்கள் தான் அதோட தனித்துவமே. தரையில நின்னா சுமாரா 4 அடி உயரம் வரைக்கும் இருக்கும். இன்னொரு பிரசித்தமான அம்சம் இதோட கொண்டை. கருப்பு சிறகுகளை தலை உச்சியில குத்தி வச்ச மாதிரி இருக்கும். இதோட உடம்பு முழுவதும் லேசான சாம்பல் நிற வெள்ளை சிறகுகளும், இதோட முகம் மஞ்சள், செம்மஞ்சள் அல்லது சிவப்பு நிறத்துல இருக்கும். இந்த அழகான பறவைகள் ஆப்பிரிக்க கண்டத்துல சவானா என்று அழைக்கப்படுற புல்நில காடுகள்ல காணப்படும். இதுங்களோட நீளமான கால்கள் அந்த புல்நிலங்களுக்கு நடுவுல நடந்து தன்னோட இரையை பிடிக்க உதவுது. பொதுவா இதோட இரை ஒரு துரதிருஷ்டவசமான பாம்பா தான் இருக்கும். சரி, இப்போ இதோட வேட்டையாடுற திறமையை பத்தி பார்க்கலாம். பொதுவா இந்த பறவைகள் தனியாவோ ஜோடியாவோ அல்லது சின்ன கூட்டமா சேர்ந்து புல்நிலத்துல நடந்து வேட்டையாடுங்க. இந்த பறவைகள் பாம்புகளை கொடூரமா வேட்டையாடுறதுக்கு பெயர் போனவை. அது எந்தவித பாம்பா இருந்தாலும் சரி, சின்ன பாம்புல இருந்து கொடிய விஷமுள்ள பாம்பா இருந்தாலும் சரளமா வேட்டையாடும். இது தன்னோட இரைய பிடிக்க 2 உத்திய பயன்படுத்தும். ஒன்னு, இரைய விடாம துரத்தி தன்னோட கூர்மையான மூக்கால கொத்துறது. 2வது இன்னும் கொடூரமான முறை, தன்னோட நீளமான கால்கள்னால தொடர்ந்து மிதிச்சு கொல்லும் அல்லது மயக்க நிலைக்கு வந்ததும் அப்படியே விழுங்கிடும். இது எவ்வளவு வேகமா இருக்குன்னு சோதனை செய்ய நல்லா வளர்ந்த ஒரு ஆண் பறவைய ஒரு ரப்பர் பாம்புல மிதிக்க சொல்லி பார்த்திருக்காங்க. 10-15 மில்லி செகண்ட்ல அதோட எடையை விட 5 மடங்கு வலிமையா ஃபோர்ஸை பயன்படுத்தி இதால தாக்க முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதால ஒரு நாளைக்கு சுமாரா 20 மைல் தூரம், அதாவது 32 கிலோமீட்டர் நடக்க முடியும். இது அச்சுறுத்துற மாதிரி ஏதாவது தருணம் வந்தா இதோட நீளமான கால்களை பயன்படுத்தி ஓடி தப்பிக்க பார்க்கும். இது யாரையாவது தாக்க முயன்றுச்சுன்னா பார்க்க பயங்கரமா இருக்கும். தன்னோட ரெக்கைய சுமார் 2 மீட்டர் நீளத்துக்கு விரிச்சு தலையில இருக்க சிறுகளை உயர்த்தி பயமுறுத்தும். 5 மில்லியன் வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர் பறவைகள் இதே தாக்குதல் முறையை பயன்படுத்தினதா சொல்லப்படுது. வேட்டையாடுறது மட்டும் இல்லாம சந்தர்ப்பத்தையும் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குங்க. காட்டு தீ போன்ற விபத்து அல்லது அழிவுகள்ல சிக்கி தப்பிக்க முடியாம இருக்க சின்ன மிருகங்களை ரொம்ப சுலபமா தனக்கு இரையா எடுத்துக்குங்க. சரி, இப்போ ஏன் இந்த பறவைக்கு செக்ரட்டரி பேர்ட் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்ப்போம். இந்த பெயர் 1800களில் ஐரோப்பியர்களால் வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அந்த காலகட்டங்கள்ல ஐரோப்பாவில் ஆண் செக்ரட்டரி அல்லது செயலாளர்கள் சாம்பல் நிற கோட்டும் முழங்கால் நீளத்துக்கு கருப்பு பேண்ட்டையும் உடைய அணிந்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட காதுல கூஸ் குயில் பேனாவையும் வச்சிருந்திருக்காங்க. இந்த பேரு இன்னொரு வழியிலையும் வந்ததா சொல்லப்படுது. அரேபிய மொழியில சக்ரே எட் டயர், இத மொழிபெயர்த்தா வேட்டையாடும் பறவைன்னு அர்த்தம். அதே நேரத்துல இதோட அறிவியல் பெயரை பார்த்தீங்கன்னா சாகிட்டேரியஸ் சர்பன்டேரியஸ். இதோட அர்த்தம் த ஆர்ச்சர் ஆஃப் த ஸ்னேக்ஸ், அதாவது பாம்புகளின் வில்லாளன் அப்படின்னு அர்த்தம். பல நூறாண்டு காலமா பாம்புகளை வேட்டையாடி அந்த கலையில கைதேர்ந்த இந்த பறவை எந்த பாம்பா இருந்தாலும் சர்வ சாதாரணமா வேட்டையாடும். அது மட்டும் இல்லைங்க, பாம்பு கடியோ விஷமோ இதோட கால்கள்ல பட்டாலும் ஒன்னும் ஆகாது. இயற்கை இப்படி ஒரு அமைப்பை கொடுத்திருக்கு. ஒரு சில பறவைகளே தன்னோட வாழ்நாள் முழுவதும் ஒரே ஜோடி கூட வாழும். அந்த பட்டியல்ல இந்த செக்ரட்டரி பறவைகளும் அடங்கும். இதுங்களோட காதல் களியாட்டம் தரையிலையும் ஆகாயத்திலையும் நடக்கும். ஒருத்தர் பிடிச்சு போச்சுன்னா 2 பறவையும் சேர்ந்து குச்சி, கிளை, புல் போன்றவற்றை பயன்படுத்தி அக்கேஷியான்னு சொல்லப்படுற கருவேல மரத்து மேல கூடு கட்டுங்க. இந்த கூடு 8 அடி நீளத்துக்கு இருக்குங்க.
அடுத்த 2 வருஷத்துக்கு இந்த கூடு தான் இதுங்களோட வீடு. பெண் பறவைகள் பொதுவா 3 முட்டைகள் வரையிடும். அதை 2 பறவைகளும் சேர்ந்து அடை காக்குங்க. சுமாரா 50 நாட்கள்ல முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வந்ததும் 2 பெற்றோர்களுமே சேர்ந்து குஞ்சுகளை வளர்க்குங்க. 3 மாதத்துல குஞ்சுகளுக்கு பறக்கக்கூடிய சக்தி வந்துடும். பொதுவா ஒரு குஞ்சுக்கு மேலேயே 2 அல்லது 3 குஞ்சுகளை வெற்றிகரமா இந்த பறவைகள்னால வளர்க்க முடியும். இந்த பறவைகளை வரலாற்றுல பல காலகட்டங்கள்லையும் பல கலாச்சாரங்கள்லையும் ரசிச்சிருக்காங்க. எகிப்தியர்கள் சுமார் 3200 BCல தந்தத்தால செய்யப்பட்ட கத்தியில இந்த பறவையை செதுக்கியிருக்காங்க. இது அபு ஜாய்டன் அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆப்பிரிக்கால வாழ்ற மாசா இன மக்கள் இந்த பறவையோட இறகை எரிச்சு அதுல இருந்து வர புகையை சுவாசிச்சா வலுப்பு நோய் போயிடும்னு நம்புறாங்க. இந்த பறவையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.